ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஸ்புக்கில் லைவ் வந்தேன். அது சடனாக கட் ஆகிருச்சு, நெட்ஒர்க் இல்லைங்க. அதனால தான் அப்படியே எடுத்தேன். உங்கள் மீனவன் காமிச்சாரில் ஒரு போட்டு உங்களுக்கு ஒரு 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 மாதம் முன்னாடி காமிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். அந்த போட்டுக்குள்ளே தான் நிற்கிறேன். சவுண்டே வித்தியாசமாக இருக்குது போட்டுக்குள்ளே. எவ்வளோ பெரிய போட்டு பாருங்கள் உள்ள. புரியுதா? இந்த எண்டிலேருந்து காமிக்கிறேன் லாஸ்ட்டை. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குண்டா. அப்பா, உள்ளவே கொஞ்சம் கும்மி இருட்டாக தான் இருக்குங்க. சவுண்டு வித்தியாசமாக இருக்குது போட்டுக்குள்ள சவுண்டு. இன்றைக்கி நல்ல மழையில் நனைஞ்சிக்கிட்டே தான் மீன் எடுக்க வந்தேன். சரி, அப்படியே எல்லாருக்கும் இதை போட்டு காமிப்போம். ஏன்னா சிலர் நம்ப மாட்டுறாங்க. அவர் ராபின்சன் மதுரையிலே மீன் எடுத்துகிட்டு வந்து நம்மகிட்ட ஏமாத்துறாரு அப்படின்றாங்க. அதனால சரி, இப்படி போட்டை காமிச்சாலாவது நம்புவாங்க அப்படின்றதுக்காக இந்த போட்டெலாம் காமிக்கிறேன். பாருங்கள், சரி இதான் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் போட்டு. அப்பா, சரிங்க, அப்படியே மேலே ஏறிக்கிறேன். கொஞ்சம் போட்டுக்காரங்கிட்ட கேட்டேன். அவங்க சரி உள்ளே இறங்கி பாருங்க அப்படின்ட்டாங்க. அதான் அப்படியே பார்க்குறேன். போட்டுக்காரங்கிட்ட பேசி பார்ப்போம் என்ன பேசுகிறாங்கன்னு. புரியுதா? எவ்வளோ பெரிய போட்டாக இருக்குது பாருங்கள். வா, அண்ணா இதில் வந்து மீன்லாம் பிடிக்க மாட்டேங்கண்ணா. அப்புறம் இதில் என்ன பிடிப்பீங்க? அந்த கல் ஏற்றுறதுண்ணா. அந்த கல் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? மீன் வளர்ச்சி. மீன் வளர்ச்சி இந்த பாசிலாம் உண்டாகிறதுக்குண்ணா. சரிண்ணே. இது எத்தனை நாள் நிற்கிதுங்க? இது 1.5 மாதம் 2 மாதம் 50 நாள் ஆச்சு. 50 நாள் ஆச்சு. அந்த கல்லெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் எடுத்து போவீங்க என்னன்னா? எலெக்ஷனால கொஞ்சம் கவர்மெண்ட் இது இல்லை, அதனால ரெடியாக தான் இருக்குது. அங்கேருந்து ஆர்டர் வந்துட்டு உடனே ஏற்றிடுவாங்க. இதை எடுத்துட்டு எங்கே போவீங்க? உள்ளே வச்சுட்டு வந்துடுவீங்க. வச்சுட்டு அப்புறம் இங்கேயே வந்துடுவீங்க மறுபடியும். இது என்ன? இதில் இந்த இன்ஜின் ரூமுக்கு இப்போ தான் வர்றேன் பாருங்கள்.